Good morning, student. We continue the lesson. Still, we are traveling the 10th lesson. Okay? That is environmental economics. Today, we are going to see the topic noise pollution. Topic number 10.7.3, page number 222. Okay? Noise pollutions, definitions, of course. The picture on the book layer, okay? So, unwanted noise also considered as one of the pollutions. Okay? Come to the definition. Noise pollution is unwanted or excessive sound that can have deleterious effects on human health and environmental quality. Noise pollution is commonly generated by many factories. It also comes from highways, railway and airplane traffic and from outdoor construction activities. Due to the advancement of science and technology, today we can able to see number of vehicles on the road. And the volume of the horn of each vehicle is not monitored by anyone. It was happened sometimes. But people's not worried about the other people's health and their conditions. There are number different type of horn they are using. Actually, sometimes people not able to identify whether it is horn or any animal sound. புரியுங்களா? அதாவது the horn ஓட style வந்து animal sound மாதிரி இருக்கும். உதாரணமாக ஒரு டாக் பக் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை பேர்ட்ஸ் அந்த பேர்ட்ஸோட சவுண்ட் மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஒரு டிசைன், அதாவது ஒரு அதில் ஒரு வெரைட்டி இருக்குது. அதோட அது டெசிமல்ஸ் சொல்லக்கூடிய அந்த சவுண்டுடைய அந்த டெசிமல்ஸ் அந்த பார்த்திங்க சொன்னால் இட்ஸ் மோர் தென் த கெப்பாசிட்டி ஆஃப் அவர் ஏர். நம்ம காற்று நம்ம காதால் கேட்க முடியாத அளவுக்கு, நம்ம காது பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு டெசிமல் சவுண்டை தாண்டி இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்க சொன்னால் நம்ம என்ன பண்ணோம், ஏர் ஆரன், எஸ்பெஷலி ஏர் ஆரன், இதெல்லாம் பார்த்திங்க சொன்னால் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொல்யூஷன் நம்ம கன்சிடர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஓகே, அஃப்கோர்ஸ் சம்டைம் ஸ்டாம் அது கூட பார்த்திங்க சொன்னால் தண்ட ஸ்டாம் கூட அந்த சவுண்டு கூட பயங்கர ஒரு சவுண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டைப்ஸ் ஆஃப் நாய்ஸ் பொல்யூஷன், ஃபர்ஸ்ட் ஒன் அட்மாஸ்பியரிக் நாய்ஸ். அட்மாஸ்பியரிக் நாய்ஸ் ஆர் ஸ்டாட்டிக் இஸ் காஸ்டு பை லைட்டிங் டிசார்ஜ் இன் தண்டர் ஸ்டோம் அண்ட் அதர் நேச்சுரல் எலக்ட்ரிக்கல் டிஸ்டர்பன்ஸ் அக்கரிங் இன் த அட்மாஸ்பியர்ஸ். ஓகே, திஸ் இஸ் கால்ட் அ அட்மாஸ்பியரிக் நாய்ஸ். ஸோ டூ த ரெய்னிங் சீசனில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தண்டர் ஸ்டாம்ஸோட பயங்கரமாக இடி மின்னலோட அந்த மாதிரி ஒரு சவுண்ட் வரும், அது ஒரு அட்மாஸ்பியரிக் நாய்ஸ் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இண்டஸ்ட்ரியல் நாய்ஸ். இண்டஸ்ட்ரீஸ் நாய்ஸ் ரெஃபர் டு நாய்ஸ் தட் ஈஸ் கிரியேட்டட் இன் த ஃபேக்ட்ரிஸ். சவுண்டு பிகம் நாய்ஸ், இட் பிகம் அன்வான்ட். அந்த சவுண்டு பிகம் நாய்ஸ் இல்லையா, அது அன்வான்ட், அதான் அது டெசிபல் சவுண்ட் அதிகமாகும் போது அது நாய்ஸ், அது வந்து நாய்ஸ் பொல்யூஷனாக மாறுது. ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் லைக் ஷிப் பில்டிங், அயன் இண்டஸ்ட்ரியல் இண்டஸ்ட்ரீஸ் ஹாவ் லாங் பீன் அசோசியேட்டட் வித் த நாய்ஸ் பொல். இந்த நாய்ஸ் பொல்யூஷன் வந்து இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் வந்து மிக முக்கியமான ஒரு இருந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு
man-made. Of course, the main source of man-made noise pollution are ship, aircraft, seismic explosion, marine construction, drilling and the motor boats. So these are the considered as the watch man-made. But this one the pathing sonna vandu neriya, of course the sound systems la neriya nam vandu festival time la nam use pannirukom, especially in the exam time and the festival time onna varum appo da vandu bayangar speaker la vechi paattu poduvanga bayangar disturbance a irukum. So adala vandu pathina noise pollution nam consider pannalam. Okay, next process for the process of noise pollution. Poor urban planning. Of course, improper urban planning will cause more noisiness among the city travelers. Of course, the city and the plan and the urban planning vandu proper illadnala the accessibility is vandu pathi sonna makkal and adhigama varudhu crowd avarudhu. But it's proper maintenance, the traffic maintenance irukirathu illa adhana adana pathichana neriya vehicles எல்லா வெஹிக்கிள்ஸ் ஒரே டைமில் அலோவ் பண்ணுறது இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நாய்ஸ் பொல்யூஷனுக்கு ரெஸ்பான்சிபிள். நெக்ஸ்ட் சவுண்ட் ஃப்ரம் மோட்டார் வெஹிக்கிள்ஸ். சவுண்ட் ஃப்ரம் மோட்டார் வெஹிக்கிள்ஸ் கேன் காஸ் டெம்பரரி ஹியரிங் லாஸ். அஃப்கோர்ஸ் சிலங்களுக்கு வந்து ஒரு அந்த அந்த சவுண்டு கிட்ட வந்து அந்த ஆர்னு அந்த ஏர் ஆர்ன்னு பயங்கர சவுண்ட் அடிச்சு வச்சுக்கலாம் இந்த பஸ்லேயோ இந்த டூ வீலர்லையோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அவங்களை வந்து காதில் வந்து ஒரு சவுண்டு அவங்களுக்கு வேறு எதுவும் ரிசல்ட் பண்ண முடியாது. அந்தளவுக்கு ஒரு டெம்பரரி ஹேர் லாஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதான ப்ராசஸ் ஆஃப் தட் இஸ் நாய்ஸ் பொல்யூஷன். நெக்ஸ்ட்டு கிராக்கர்ஸ். அஃப்கோர்ஸ் வி வில் நியர் டு த தீபாவளி இல்லைங்களா, தீபாவளி எதிர்பார்த்துட்ருக்குறோம். பயங்கரமான கிராக்கர்ஸ்லாம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பிளான் பண்ணி வச்சுருக்கோம். எனார்மஸ் கிராக்கர்ஸ் ஆர் யூஸ்ட் டூரிங் சம் ஒகேஷன்ஸ். Such activities create a very louder noise to the level of hearing the public. அது ஒரு மனிதனோட எவ்வளோ சவுண்டை அக்செப்ட் பண்ணிக்க முடியுமோ அதையும் தாண்டி வர்றத நாய்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம. ஸோ நம்ம வந்து எஸ்பெஷலி தீபாவளி பார்த்திங்கன்னு சொன்னால் தீபாவளி சீசனில் கம்ப்ளீட் போட்டி போட்டுன்னு பக்கத்து விட்டுக்கார பக்கத்து விட்டு போட்டி போட்டு நம்ம வந்து கிராக்கர்ஸை வச்சு வச்சுக்கிடுவோம். அவன் சின்னதாக வச்சு நான் பெருசாக வைக்குது, அவன் பெருசாக இன்னும் பெருசாக வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், என்னால் நம்மகிட்ட பொலிட் பண்ணிகிட்டே இருக்க முடியும் இல்லைங்களா. இந்த கிராக்கர்ஸ் எல்லாம் நாட் ஓன்லி ஹியூமன்ஸ், அந்த ஹியூமன் மட்டும் பிரச்சனை இல்லை, நிறைய பேர்ட்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆகிடும் இல்லையா. ஸ்மால் ஸ்மால் இன்செக்ட் வந்து த லாஸ் த லைஃப். ஸோ கிராக்கர்ஸ் வந்து பார்த்துச்சுன்னா அது ஒரு ஃபன்னாக நம்ம நினச்சாலும் அது பயங்கர ஹார்ம்ஃபுல் டு தி லிவிங் திங்ஸ் ஓகேங்களா. ஸோ எஸ்பெஷலி அது நிறைய இம்பேக்ட் சைட் எஃபெக்ட் நிறைய வருது கிராக்கர் ப்ராப்பர் ஹேண்டிலிங்கா இல்லைன்னு சொன்னால் மேபி வி லாஸ் த பார்ட் ஆஃப் பாடிஸ். ஃபேக்ட்ரி மிஷினரி. த இண்டஸ்ட்ரியல் நாய்ஸ் காஸ்டு பை கண்டினியூஸ் ஆப்ரேஷன் ஆஃப் மில்ஸ் மெஷின்ஸ் அண்ட் பெனோமெண்டிக் ட்ரில்ஸ் இஸ் அன்பியரபிள் நாய்ஸ்னஸ் டு தி ஒர்க்கர்ஸ். ஆக்சுவலாக நம்ம நாய்ஸ் சொல்ல முடியாது, சில ஒரு சில ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஓடிட்டே இருக்கும் மிஷின், அந்த மிஷின் சவுண்டு வந்து அது இஸ் நாட் அக்செப்டும் அதை மறுபடி கற்கு சவுண்ட் வந்தே இருக்கும். ஆக்சுவலாக ஃபேக்ட்ரிக்கு வெளியில் இருக்கிறவங்களை விட உள்ளே இருக்க ஒர்க்கர்ஸுக்கு வாட் ஆப்பன். ஸோ நிறைய ஒர்க்கர்ஸ் வந்து கொஞ்சம் ஏர்லியாகவே அந்த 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 ஏரிங் ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த கண்டினியூஸாக அந்த ஒரு அந்த சவுண்டு அவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க, அவங்க வேறு எந்த சவுண்டு லிசன் பண்ணுற கெப்பாசிட்டி போயிடும் அவங்களுக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரியான சில நாய்ஸ் பொல்யூஷனுக்கு வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா ஃபேக்ட்ரிஸ். பட் நம்ம இங்கே தான் ஒரு விஷயம் பார்க்கணும், நம்ம பார்க்கணும் இந்த ஜிடிபி ப்ளஸ் நாய்ஸ் பொல்யூஷன் பார்க்கணும். இங்கே ஃபேக்ட்ரிஸ் சொல்கிறோம், ஃபேக்ட்ரிஸ் என்பது ப்ரொடக்ஷன் செக்டர். இப்போ ஃபேக்ட்ரிஸ் வந்து நாய்ஸ் பொல்யூஷனும் அதிகமாகிட்டு இருக்குது, அப்போது நம்பர் ஆஃப் ஃபேக்ட்ரிஸை குறைச்சிடலாமா, ஜிடிபி குறைஞ்சிரும். பட்டு இதை ஒரு ரெமடியல் மெஷர் கிடையாது. இந்த ரெமடியல் மெஷர்னால் அதோட சம் ரெமடியல் மெஷர்ஸ் இருக்குது அந்த அந்த சவுண்டை வந்து ஃபில்டர் பண்ணுற அளவுக்கு. ஸோ அந்தமாதிரி சில விஷயம் பண்ணுறதில்லை, ஏன்னா அது மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அதிகமாக இருக்கும், ப்ராஃபிட் வந்து குறைஞ்சிடும்னு சொல்லிட்டு நான் மண்டை பண்ணுறதில்ல. ப்ராப்பராக அந்த ஃபேக்ட்ரிஸ் வந்து
சில ப்ரொடக்டிவ் மெஷர்ஸ் எடுக்கிறது கிடையாது. மெயின்டெனன்ஸ் வந்து சரியாக பண்ணுறது இல்லாதவங்க நம்ம வந்து அந்த அஃப்கோர்ஸ் அந்த சவுண்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வி கோயிங் டு சீ தி வாட்ச் நாய்ஸ். பாருங்கள் இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நாய்ஸ். ஒரு நாளைக்கு எஸ் யூஆர் ஹாவ் த ரெஸ்பான்சிபிலிட்டி த ஹேண்ட் த பிளட்ஜ். என்னது ஃப்ளக்கர் புஷ்னிங் கிடச்சோன்னு வரும், சைலன்ஸ் ப்ளீஸ், திஸ் இஸ் ஸ்கூல் ஜோன், ஹாஸ்பிட்டல் ஜோன், சம்திங் லைக் இந்தமாரி ஒரு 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 குறிப்பிட்ட ஜோனில் வந்து த சவுண்ட் இஸ் நாட் அலவுட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஃப்ளக்கர் பிடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? அஃப்கோர்ஸ் குழந்தைங்கள அதிகமாக இந்த சவுண்டை வந்து பாதிக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ எஃபெக்ட் ஆஃப் நாய்ஸ் பொல்யூஷன், ஹியரிங் லாஸ். க்ரானிக் எக்ஸ்போஸ் டு நாய்ஸ் மே காஸ் நாய்ஸ் இன்டியூஸ்டு ஹியரிங் லாஸ். புரியுங்களா? அதாவது தூண்டுதல், அது இயற்கையாக வராமல் தூண்டுதல் மூலமாக ஒருத்தருக்கு காது கேட்க முடியாத சூழ்நிலை உருவாக்குறது தான் இன்டியூஸ்னு சொல்கிறது. அப்போ கண்டினியூஸாக ஒருத்தர் வந்து ஒரு அதிகமாக சத்தத்தில் இருந்து பழகிட்டாருன்னு சொன்னால் அவருக்கு செயற்கையாக காது கேட்காத ஒரு சூழ்நிலை உருவாகும், ஹியரிங் லாஸ். ஓகே, நெக்ஸ்ட் டேமேஜ் சைக்காலஜிக்கல் அண்டு ஃபிசிக்காலஜிக்கல் ஹெல்த். உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சிலர் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்வான்ட் நாய்ஸ் கேன் டேமேஜ் சைக்காலஜிக்கல் தட் இஸ் ஃபிசியாலஜிக்கல் அண்ட் சைக்காலஜிக்கல் ஹெல்த். உடல் ரீதியாகவும் உளவில் ரீதியாகவும் வரவங்களுக்கு வந்து அந்த சவுண்ட் நாய்ஸில் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, சாரி. நெக்ஸ்ட்டு கார்டியோஸ்கியஸ் எஃபெக்ட். ஓகே ஸ்டூடெண்ட், ஆக்சுவலாக ஹை நாய்ஸ் லெவல் கேன் கான்ட்ரிபியூட் டு கார்டியோஸ்குலர் ப்ராப்ளம். அதே இதயம் சார்ந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு, பிளட் ப்ரெஷரு, ஹை டெம்பரேச்சர், அதாவது பயங்கர டெம்பர் ஆகிடும் அவங்க திடீர்னு, அவங்களோட டென்ஷன் ஆகிடுவாங்க அப்படியே, பயங்கர அவங்க சிவரிங் ஆகிடும் அப்படியே எங்களுக்கு அந்த அதிகமான டெம்பரேச்சர் வந்துச்சுன்னா திடீர்னு சவுண்டு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியாக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கும் வயதானவர்களுக்கும், அது ஹார்ட் ப்ராப்ளம் பார்த்திங்கன்னு சொன்னால் ஹார்ட் ப்ராப்ளம் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அது சிவியராகிறதுக்கும் இந்த வாய்ப்பு இருக்குது நாய்ஸ் பொல்யூஷன். நெக்ஸ்ட் இஸ் த டிட்ரிமெண்டல் எஃபெக்ட் ஆன் அனிமல்ஸ் அண்ட் அக்வாட்டிக் லைஃப். தட் இஸ் அ நாய்ஸ் கேன் ஹாவ் டிட்ரிமெண்டல் எஃபெக்ட் ஆன் அனிமல்ஸ் தட் இன்க்ரீஸிங் த ரிஸ்க் ஆஃப் டெத். அது அதிகப்படியான நாய்ஸ் வந்து பார்த்துச்சுன்னா சில உயிரினங்களுக்கு, சிறு உயிரினங்களுக்கு அவங்களுடைய ஈவன் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஈவன் டாக்கு அந்த எஸ்பெஷலி அந்த ரீப்ரொடக்ஷன் டைமில் இருக்கிற அந்த டாக்குக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஹை டெசிபல் சவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பாதிப்பு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு எஃபெக்ட் ஆன் வைல்டு லைஃப் அண்ட் அக்வாட்டிக் அனிமல்ஸ். அகெயின் இட் கிரியேட்ஸ் ஹார்மோனோஸ் இம்பேலன்ஸ், க்ரோனிக் ஸ்ட்ரெஸ், பேனிக் அண்ட் எஸ்கேப் பிஹேவியர் அண்ட் இன்ஜுரி. சில சவுண்ட் பார்த்திங்கன்னு சொன்னா அந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த எஸ்பெஷலி தீபாவளி டைமில் கிராக்கர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம வந்து இந்த இஷ்யூவில் வர பேர்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியாது, எல்லாமே டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆகிடும், ஏன்னா ரொம்ப தூரம் போயிடும். சில வைல்டு அனிமல்ஸ் பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ எலிஃபெண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால் ஆக்சுவலாக நம்ம ஊருக்குள்ள வரும்போது அந்த படாசெல்லாம் கொடுத்து விடுவாங்க. பட் இருந்தாலும் சில ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் நம்ம வந்து அதிகமான சவுண்டு கொடுக்குறதுனால சில அனிமல்ஸ் வந்து அவங்களோட டெசிமல் அக்செப்ட் பண்ணி முடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த இடத்துல அந்த டிஸ்லோகேட் ஆகிட்டு வேறு இடத்துக்கு போக வேணும். மேபி மக்கள் வசிக்கின்ற பகுதிக்கு வரலாம், இல்லை வேறு பகுதிக்கு போகலாம். இப்படி போகும்போது என்னென்னு சொன்னால் ஹேபிடேஷன் மாறிடும் அவங்களுக்கு, ஒரு ஃபுட் செயின் கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ தீஸ் ஆர் தி எஃபெக்ட்ஸ் ஆஃப் நாய்ஸ் பொல்யூஷன். நெக்ஸ்ட் டாபிக் இஸ் அஃப்கோர்ஸ் ரெமெடியல் மெஷர்ஸ்.
ஓகே இட் இஸ் யூஸ் ஆஃப் நாய்ஸ் பேரியர் கண்டிப்பாக சத்தம் அதிகமாக வராத அளவுக்கு இருக்கிற ஒரு தடை கருவிகள் நாய்ஸ் பேரியர்ஸ் நம்ம என்ன பண்ணலாம் பயன்படுத்தலாம் அஃப்கோர்ஸ் அதை நம்ம வந்து இந்த வால்யூமை குறைச்சி வச்சுக்கலாம் இல்லை சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டு அந்த ஏர் ஆரன்னு சொல்லக்கூடிய அந்த ஒலி அதிக ஒலிபிரிக்கக்கூடிய அந்த கருவிகளை வந்து நம்ம சேஸ் பண்ணுற மூலியமாகவும் நம்ம என்ன பண்ணுறோம் அது டிராஃபிக் கண்ட்ரோலை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுனாலையும் என்ன பண்ணலாம் நம்ம வந்து இந்த நாய்ஸ் கண்ட்ரோலை பண்ணலாம் நியூவர் ரோட்வேஸ் ஃபார் சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் அதாவது நியூவர் ரோட்வே ஃபார் சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட்டில் அந்த சிஸ்டத்தை மூலிமா நம்ம என்ன பண்ணலாம் இ சப்போஸ்டு ஐடென்டிஃபை த அந்த அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மூலிமா அந்த டெசிமல்ஸ் அந்த அதை டெசிமல் சவுண்டை கால்குலேட் பண்ணி நாம் அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் நெக்ஸ்ட் டிராஃபிக் கண்ட்ரோல் அஃப்கோர்ஸ் நெக்ஸ்ட் ரெகுலேட்டிங் டைம்ஸ் ஃபார் ஹெவி வெஹிக்கிள்ஸ் அஃப்கோர்ஸ் இப்போ ஹெவி வெஹிக்கிள்ஸ் வந்து பீக் அவர்ஸில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை அலோவ் பண்ணாமல் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறதுனால ஸோ நம்ம வந்து இந்த நாய்ஸ் பொல்யூஷனை வந்து எஸ்பெஷலி இந்த ஹாஸ்பிட்டல் ஸ்கூல் போன்ற பகுதிகளில் அஃப்கோர்ஸ் அந்த ஸ்கூல் ஸோன் ஹாஸ்பிட்டல் ஸோன் சொல்லக்கூடிய பகுதியில் ஹெவி வெஹிக்கிள்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறதுனால வி அவாய்ட் த நாய்ஸ் பொல்யூஷன்ஸ் நெக்ஸ்ட்டு இன்ஸ்டாலேஷன் ஆஃப் நாய்ஸ் பேரியர் இன் த ஒர்க் பிளேஸ் இப்போ ஒர்க் பண்ணுற ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் போன்ற பகுதிகளில் அந்த நாய்ஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஸ்டாலேட் பண்ணுறதுனால நம்ம என்ன பண்ணலாம் அந்த நாய்ஸ் பொல்யூஷனை வந்து கண்ட்ரோல் வச்சுக்கலாம் ஓகேங்களா நெக்ஸ்ட் ரெகுலேஷன் ஆஃப் லவுட் ஸ்பீக்கர்ஸ் ஸோ லவுட் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட ரெகுலேஷன்ஸ் ஸோ இவ்வளோ நேரம் வீட்டில் யூஸ் பண்ணும் உதாரணமாக சில என்ன பண்ணுவாங்க லேட் நைட்டில் வந்து எல்லாமே வந்து ரெஸ்ட் எடுக்கிற டைமில் லேட் நைட்டில் அந்த லவுட் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறதெல்லாம் அதை அவாய்ட் பண்ணுறது அது ரெகுலேஷன் பண்ணுறது அதை அதோட டெசிமல் அந்த சவுண்டு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது விஷயம்னா ஆக்சுவலாக வந்து யூஸ் பண்ணுறதுனால யூ கேன் ஏபிள் டு மேனேஜ் அண்ட் ரெடியூஸ் த நாய்ஸ் பொல்யூஷன் ஓகே மை டியர் ஸ்டூடெண்ட் நாய்ஸ் பொல்யூஷன் வந்து பார்த்துச்சுன்னா ஒரு சின்ன டாபிக் தான் அது பட் இருந்தாலும் கூட இதுக்கான நம்ம வெயிட்டேஜ் கொடுத்தாகணும் நாய்ஸ் பொல்யூஷன் வந்து டெஃபினேஷன்ஸ் கண்டிப்பாக எந்த டெஃபினேஷனும் கேட்கலாம் நீங்கள் தயாராக இருக்கணும் டைப்ஸ் ஆஃப் நாய்ஸ் பொல்யூஷன் நெக்ஸ்ட் வந்து காசஸ் ஆஃப் நாய்ஸ் பொல்யூஷன் நெக்ஸ்ட் எஃபெக்ட் ஆஃப் நாய்ஸ் பொல்யூஷன் நெக்ஸ்ட் ரெமெடியல் மெஷர் டு கண்ட்ரோல் நாய்ஸ் பொல்யூஷன் நம்ம பார்த்தாச்சு ஸோ இந்த வீடியோ அந்த இந்த வீடியோவில் இந்த ஒரு டாபிக் மட்டும் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் டெக் என் ஆஃப் டைம் ஒரு சில டேர்ம்ஸ் எல்லாம் வந்து புரியலன்னு சொன்னால் அதை நீங்கள் வந்து புக்கு வச்சு டெஸ்டினேட் வச்சு படிங்க ஹார்ட் வேர்ட்ஸ் என்ன இருந்துச்சுன்னா நீங்கள் என் ஃபோன் பண்ணி கேட்கலாம் செகண்டு எதனா புரியலன்னு சொன்னால் மோர் தென் ஒன் டைம்ஸ் நீங்கள் வந்து படிங்க சில டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் இருக்கும் அந்த டேர்ம்ஸ் எல்லாம் பார்த்து ஒரி பண்ணாதீங்க இல்லை நெக்ஸ்ட்டு இல்லை டிக்ஷனரியை பார்த்து லிட்ரலாக மீன் பண்ணாதீங்க அதை அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கான அது கான்செப்டோட அனலைஸ் பண்ணி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க ஓகேங்களா ஸோ ஒரு ஒரு ப்ரிப்ரேஷன் இஸ் வெரி வெரி மஸ்ட்டு ரெகுலர் ப்ரிப்ரேஷன்றது ரொம்ப முக்கியமானது நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலராக கொடுத்துட்ருக்குறோம் அந்த வீடியோஸில் நீங்கள் வந்து ஒரு சீக்வன்ஸ் மாறாமல் நீங்கள் கரெக்டாக பார்க்கணும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சப்போஸ் வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணி ரீட் பண்ணும்போது அதை ரிவைண்ட் பண்ணும்போதோ இல்லை அதை ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணும்போதோ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் வீடியோஸை நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும் ஓகேங்களா ஏன்னா ஒவ்வொரு வீடியோஸும் வந்துச்சுன்னா வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலாக வந்து ஸ்கூல் ரிவ்யூ பண்ண வந்ததுக்கப்புறம் நம்ம ரிவிஷன் பார்க்க தான் டைம் இருக்கும் ரிவிஷன் பார்க்குற நேரத்தில் திரும்ப நம்ம வந்து புதுசாக பாடம் நடத்துன்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஏன்னா வி ஹாவ் நோ டைம் நம்மளோட நேரம் இல்லை நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கே சஃபிஷியன்ட் டைம் இருக்குமான்னு தெரியல கண்டிப்பாக பப்ளிக் எக்ஸாம் இருக்கும் நிறைய மார்க் எடுக்கணும் எஸ்பெஷலி நம்ம ஆர்ட்ஸ் குரூப் வந்து உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் கம்மி தான் உங்களுக்கு போர்டு மார்க் தான் உங்களுக்கு வந்து யூனிவர்சிட்டிலையோ இல்லை காலேஜஸ்லையோ உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து போர்டு மார்க் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணுங்கள் ரிவிஷன் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் நோட்ஸ் எடுத்து ரிவிஷன் பண்ணுங்கள் வீடியோஸ் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இப்போ கேர்லஸாக இருக்காதீங்க. ஒவ்வொரு வீடியோஸையும் நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு பாருங்கள், புக்கில் ரெஃபர் பண்ணி படிங்க, பென்சில் வச்சுக்கிட்டு இம்பார்ட்டண்ட் வேர்ட்ஸ் எல்லாம் மீனிங் எழுதி வச்சு படிங்க. ஓகேவா? குட்ஸ்.